வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது அடுத்த பார்ட்டோட வீடியோ. அது ஃபுல்லாக அந்த ஃபஸ்ட்டு உள்ள வீடியோவில் எல்லாத்தையுமே ஃபுல்லாக காமிக்க முடியாது. அதனால தான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது வியூஸ்னு? ஃபுல்லாக ஒரு மலை தான். ஒரு மலையவே ஃபுல்லாக ரெடி பண்ணி ரெசார்ட்டு, காலேஜு எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் இருக்குது நம்ம காலேஜு. இப்போ உங்களுக்கு வியூஸ் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இதான் அந்த எப்படி ஐ லவ் PlTC ரெசார்ட். இது அந்த இதோட இது. அதை எடுத்தாச்சு. இன்னும் அடுத்தது போவோம். இது அடுத்த என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ளே போய்ட்டு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா பாருங்கள். இதில் ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க. ஆமாம், ரெசார்ட்லேயே வந்து ஒரு ஃபங்க்ஷனு, இந்த காலேஜோட ஃபங்க்ஷனு எல்லாமே தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி எது ஃபெஸ்டிவல் வந்தாலும் இந்த பாருங்க ஃபங்க்ஷன் ஹால் தெரியுதா? இதுதான் ஃபங்க்ஷன் ஹாலு. இங்கே ஃபங்க்ஷன்லாம் எல்லாமே செலிப்ரேட்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு தனியாக புக்கிங் இருக்குது. வெளியிலேருந்து யார் வந்தாலும் ஃபங்க்ஷனும் இது பண்ணலாம். இதுதான் அந்த ஃபங்க்ஷனோட ஹால். இந்த ஃபங்க்ஷன் ஹாலோட என்ட்ரன்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, பாக்கு மரம். ஆமாம், நம்ம இந்தியாவில் நிஜாம் பாக்கு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பாக்கு இந்த வருங்க காய்ச்சிருக்கு. பக்கத்தில் இருக்கிறது வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து காயாக இருக்குது. அடுத்தது வந்து பழம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அது அடுத்த வேறு மரம் அப்படியே பழுத்துருக்கு பாருங்கள். தெரியுதா? அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி இதாக இருக்கும். இப்போ நைட்லலாம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் லைட் இருக்கும். அதெல்லாம் லைட் செட்டிங்கு. இந்த பாருங்க பல்பு தூங்குதா? லைட் செட்டிங்கு, டிஜேலாம் போடுவாங்க. மேலே வந்து டிஜே இருக்குது. நான் போய் காமிக்கிறேன். இது வந்து அந்த இது. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் கண்டிஷன்ஸ் எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் இங்கே வந்து என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதா? இது வந்து கொஞ்சம் ஆழம் கம்மியாக உள்ளது. ஆமாம், இதுவும் இதுதான் ஸ்விம்மிங் பூல் தான். இது மேலே வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி வேறு தெரியுது பாருங்கள். அவ்வளோ பின்னால் வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ரெஸ்டாரண்ட் இந்த உள்ளே வேணால் போய் பார்ப்போம். பாருங்கள் பல்பே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லேம்ப் ரெண்டு பக்கமும் அழகாக என்ட்ரன்ஸு பார்ப்போம். இன்றைக்கி எல்லாம் லீவுனால ஆள் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நல்லா அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அதில் உட்காந்து உள்ளே வந்து எல்லாமே இருக்குது. சமைச்சு கொடுப்பாங்க, சாப்பிட்லாம். கீழே வந்து தண்ணி போகும். கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி போகும். அது வந்து மேலே இருக்கும். சும்மா பலகாய் தான். பலகாயில் வந்து டைல்ஸு போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு வந்துட்டு ஏதாவது ஷவர் அப்புறம் தெரியுதா? இது மாதிரி லைனாக இருக்கும். அந்த ஷவரில் குளிக்கிறதுக்காக ஷவர் செட் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க குளிக்கிறது. அதுக்கு அதை விட கொஞ்சம் ஆழம் கூட உள்ளது அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அந்த ரவுண்டு அது மேலே வேறு இருக்குது. ஃபுல்லாக வியூஸ் காமிக்கிற பாருங்கள். ஃபுல்லாக எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பார்த்தாலும் பாக்கு மரம். கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதா? மழை வர்ற மாதிரி இருக்குது. மணி 5:30 ஆகுது. ஆமாம்.